ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளமை எனும் பூங்காற்று சாங் கேட்டுக்கிறாங்க. இதோ உங்களுக்காக லாஸ்ட் பேஜ். மங்கை இனமும் மன்னன் இனமும் குளம் குணமும் என்ன, தேகம் துடித்தால் கண்ணீரே, கூந்தல் கலைத்த கனியே, கொஞ்சி சுவைத்த கிளியே, இந்த நிலைதான் என்ன விதியோ, இளமையினும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை